හලෝ මනෝජ් ජානක ඉතින් කොහොමද ඔහේ ඉන්න යමු ඇතුළට කමන්න අපි එලීම් சிங்களம் பேசுவோம். எதிர்வரும் 15ஆம் திகதி சிங்கள பேச்சு பயிற்சி ஆரம்பமாக உள்ளது. இந்த வகுப்புகள் ஜூம் வழியாக நடாத்தப்படும். விரும்பியவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலதிக தகவல்களுக்கு 0777 484 456 என்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இதுல நாங்க முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணா பார்க்கலாம். சோ லெட்ஸ் கோ டு தி வீடியோ. ஓகே, நாங்க வீடியோக்குள்ள வந்துட்டோம். මුලින්ම මොකද්ද බලන්න යන්නේ? කාලෙකට පස්සේ යාළුවෝ දෙන්නේ හම්බෙච්චාම ඒ යාළුවෝ දෙන්න අතර කතා කරන දෙබස්. දැන් මම ආපු ගමන් වාට හලෝ මනෝජ් කිව්වා. எத்தனை தான் பட்டம் கண்ணோம் இது එතනින් ඉඳන් පටන් சரி, ஓகே. இப்போ நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சோம். இந்த இடத்துல சந்திக்கும் பொழுது வந்து என்னது ஒரு ரொம்ப நாள் சந்திச்ச கூட்டாளிமார். அந்த கூட்டாளிமார் ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது முதல்ல நாங்க என்னத்தை பேசுவோம் சொன்னாரு, ஹலோ மனோஜ் அப்படின்னு சொன்னாரு. நாங்க தமிழ்ல பயன்படுத்துறோம். இப்போ உதாரணமா விதுசன் வச்சுக்கொள்ளுங்க, ஹலோ விதுசன் அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்துறோம். அதே தான் ஹலோ மனோஜ் அப்படியே பயன்படுத்துங்க. அப்ப அந்த டைம்ல இவர் வந்து ஜானகா இருந்தாரு. அப்ப நான் சொன்னேன் ஜானக அப்படின்னு சொன்னேன். அப்ப அதுக்கு ஒரு பதில் சொன்னார், இலங்கட முகாத்து பாக்கி ஞாபகம் இத்திங் கோமத கீழ இத்திங் கோமத இத்திங் அப்புறம் இத்திங் அப்புறம் இத்திங் அப்புறம் கோமத எப்படி இத்திங் கோமத அப்புறம் எப்படி இது கூட மங்கிவா கோமத ஒஹே இன்னவா கிவா நேது கோமத எப்படின்னு சொல்லி நானும் ஆரம்பிச்சு ஒஹே இன்னவா ஏதோ இருக்கிறேன், ஒஹே இன்னவா ஏதோ இருக்கிறேன், ஒஹே ஏதோ ஒஹே ஏதோ இன்னவா இருக்கிறேன், ஒஹே இன்னவா ஏதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு பிறகு அவர் சொன்னாரு ඊළඟට මොකද්ද කිව්වේ මට? යමු ඇතුළට. අපි ඇතුළට යමු කිව්වා නේද? යමු ඇතුළට. යමු போவோம். යමு போவோம். யமு போவோம். ඇතුළට உள்ளே. உள்ளே நாங்க சொல்றோம் வீட்டுக்குள்ள போகும்போது உள்ளே அப்படின்னு சொல்லி பயன்படுத்தும் போது ඇතුළට அப்படின்னு சொல்றது. உள்ளுக்கு ඇතුළ அப்படின்னு சொன்னா உள்ளே, ඇතුළට உள்ளுக்கு. யமு ඇතුළට உள்ளுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாரு. நே கமக் நே நே கமக் நே கமக் நேன்னு சொன்னா பரவாயில்லை. கமக் நே பரவாயில்லை. கமக் நே பரவாயில்லை. கமக் நே பரவாயில்லை. அப்பி எலியே இமு. அப்பி நாங்கள், அப்பி நாங்கள், அப்பி நாங்கள், எலியே வெளியே, எலியே வெளியே, எலியே வெளியே, இமு இருப்போம். அப்பி எலியே இமு நாங்க வெளியே இருப்போம். கமக்னே அப்பி எலியே இமு பரவாயில்ல நாங்க வெளியே இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம். ஹலோ மனோஜ், ஜானக இத்திங் கோமத யம ඇතුළට නෑ කමන්න කොහොමද බිස්නස්? ஹலோ மனோஜ், ஜானக இத்திங் கோமத யம ඇතුළට නෑ කමන්න කොහොමද බිස්නස්? ரைட், ஓகே. அடுத்ததா நாங்க பார்க்க போறது ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ. මං අහනවා ඔයාගෙන් කොහොමද බිස්නස් කියලා නේද? அதுக்கு பிறகு බිස්නස් සම්බන්ධமான ஒரு பெரிய ආකල් වෙච්චකොල්ලෝ මේ මිනිස්සු ලොකු මිනිස්සු බිස්නස් කරන කට්ටිය. එතකොට අහනවා මේ මනෝජ් කොහොමද බිස්නස් එහෙම කොහොමද කියලා අහනවා නේද? ජානක බිස්නස් එහෙම කොහොමද කියලා අහනවා. பிஸ்னஸ் கோமது அப்படின்னு சொன்னா பிஸ்னஸ் எப்படின்னு அர்த்தம். பிஸ்னஸ் கோமது, பிஸ்னஸ் எப்படி. பிஸ்னஸ்ன்றது இங்கிலீஷ் வசனம், கோமது எப்படி. பிஸ்னஸ் கோமது, பிஸ்னஸ் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்ப அதுக்கு பதில் எப்படி வரும்? එතකොට මොකද්ද ඒකට පිළිතුරු ලබන්නේ? ලබදින්නේ මනෝජ් ආරංචි වෙන්න ඇතිනේ මට ගිය පහුගිය කාලේ මට වෙච්ච දේවල් ගැන. මනෝජ්ට ආරංචි වෙන්න ඇතිනේ පහුගිය කාලේ මට වෙච්ච දේවල් ගැන. මනෝජ්ට, அதாவது மனோஜ்ன்றது நான், மனோஜ்ட்டன்னு சொன்னா மனோஜுக்கு ஆராய்ச்சி வெண்ட ඇතිනේ கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. ஆராய்ச்சி වෙනවා கேள்விப்படுறது, கேள்விப்படுதல். ஆராய்ச்சி වෙනවා கேள்விப்படுறது. கேள்விப்படுறதுக்கு நாங்க சொல்றது ஆராய்ச்சி වෙනවාன்னு சொல்லி. ஆராய்ச்சி வெண்ட ඇතිනේ கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. ஆராய்ச்சி வெண்ட ඇතිනේ கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. ஆராய்ச்சி வெண்ண ඇතිනේ, ஆராய்ச்சி வெண்ண ඇතිනේ கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. ஆராய்ச்சி வெண்ட ඇතිනේ கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. பகுகிய காலே கடந்த காலத்துல, பகுகிய காலே கடந்த காலத்துல, பகுகிய கடந்த காலத்துல, அதாவது காலேன்னு சொன்னா காலத்துல, பகுகிய காலே கடந்த காலத்துல, மட்ட எனக்கு, மட்ட எனக்கு வெச்ச நடந்த, வெச்ச நடந்து, மட்ட வெச்ச எனக்கு நடந்த, தேவால் கென விஷயங்களை பத்தி, தேவால் விஷயம், தேவால் கென விஷயத்தை பத்தி மனோஜ்ட்ட ஆராய்ச்சி වෙන්න ඇතිනේ. பகு வெச்ச காலே, பகுகிய காலே மட்ட வெச்ச தேவால் கென. மனோஜ்ட்ட ஆராய்ச்சி වෙන්න ඇතිනේ. மனோஜுக்கு என்னது கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. பகுகிய காலே கடந்த காலத்துல மட்ட வெச்ச தேவால் கென எனக்கு நடந்த விஷயங்களை பத்தி. அதாவது මෙයා ලොස්ට් වෙලා ඉන්නේ, බිස්නස් එකේ ලොස්ට් වෙලා ඉන්නේ, නැති වෙලා ඉන්නේ, නැත්තටම නැති වෙලා ඉන්නේ. එතකොට කියනවා මේ පහුගිය කාලේ මට වෙච්ච දේවල් ගැන ඔයා දන්නවනේ, ඔයාට ආරංචි වෙන්න ඇතිනේ කියලා දැන් එයා කියනවා නේද? හරි. කොහොමද බිස්නස්? මනෝජ්ට ආරංචි වෙන්න ඇතිනේ පහුගිය කාලේ මට වෙච්ච දේවල් ගැන. මට චුට්ට ආරංචි වුණා. මනෝජ් මාවම හම්බෙන්න දාවේ. ඔව්.
මට පොඩි උදව්වක් ඕනේ ජානකගේ. அதுக்கு ஜானக சொல்றாரு மட சுட்ட சுட்ட ஆராய்ச்சி உணா மட்ட சுட்ட சுட்ட ஆராய்ச்சி உணா மட்ட எனக்கு மட்ட எனக்கு மட்ட எனக்கு சுட்ட சுட்ட கொஞ்சம் கொஞ்சம் சுட்ட சுட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ச்சி உணா கேள்விப்பட்டேன் நான் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன் மட்ட சுட்ட சுட்ட ஆராய்ச்சி உணா நான் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன் மட்ட சுட்ட சுட்ட ஆராய்ச்சி உணா இந்த இடத்துல சார் மமன்னு சொன்னா நானுன்னு சொன்னா மமன்னு தானே வரணும் அது என்ன மட்டன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறீங்க சிங்களத்துல நாங்க பேசுறது எனக்கு கேள்விப்பட்டேன் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன் தான் நாங்க பயன்படுத்தணும் இதை நீங்க நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன்னு சொல்றேன் தமிழ்ல நாங்க அப்படி பேசினாலும் சிங்களத்துல பேசுற முறை இப்படி மட சுட்ட சுட்ட ஆரம்பிச்சுனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டுச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் அதனுடைய அர்த்தம் ரைட் அடுத்ததா ඊළඟට මොකද්ද කියන්නේ ජානක මොකද්ද කියන්නේ මනෝජ් මාවම හම්බෙන්න දාවේ மனோஜ் மாவம ஹம்மென்று தாவே மனோஜ்னு சொன்னா என்னுடைய பெயர் மாவம மாவ என்று சொன்னா என்னை மாவம என்னையே என்னையத்தான் அப்படின்னு சொல்றது தான் சொல்றது தான் அதுக்கு தான் அந்த மாண்டு வந்திருக்கு மாவம என்னையவே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கொள்ளுங்களேன் மாவம ஹம்ப வென்னத ஆவே என்னையே சந்திக்கத்தான் வந்தீங்களா என்னத்தானா சந்திக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு என்னத்தானா சந்திக்க வந்தீங்க என்ன மட்டும்தானா சந்திக்க வந்தீங்கன்னு சொல்ற சந்தர்ப்பம் அது என்னத்தான் சந்திக்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறது மாவமத ஹம்ப வென்ன ஆவே மாவம என்னை ஹம்ப வென்ன சந்திக்க ஆவே வந்தீங்க மாவம ஹம்பென்னதாவே என்னையே தானா சந்திக்க வந்தீங்க என்னையத்தானா அதாவது என்னை தானான்னு கேட்கறது தான் மாவம என்னை தானா மாவம என்னை தானா மாவம என்னை தானா மனோஜ் மாவம ஹம்ப வேண்டதாவே மனோஜ் என்னைத்தானா சந்திக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார் நான் பதில் சொல்றேன் ஓ மட்ட பொடி உதவுவக் ஓன ஜானக ஓ மட்ட பொடி உதவுவக் ஓன ஜானக ஓன்னு சொன்னா ஆம் மட்ட எனக்கு பொடி உதவுவக் ஓன ஜானக பொடி உதவுவக் ஓன ஜானக பொடி சின்ன உதவுவக் உதவி ஒன்று உதவுவன்னு சொன்னா உதவி உதவுவக் அப்படின்னு சொன்னா ஒரு உதவி மட்ட பொடி உதவுவக் ஓனே எனக்கு சின்ன உதவி ஒன்று தேவை ஓனே தேவை மட்ட பொடி உதவுவக் ஓனே எனக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று தேவை அப்பயே தசுனு பலலை முனேது நாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம் හලෝ මනෝජ් ජානක ඉතින් කොහොමද ඔය ඉන්නවා යමු ඇතුළට නෑ කමන්න අපි එළියමු කොහොමද බිස්නස් මනෝජ්ට ආරංචි වෙන්නේ නැතිනේ පහුගිය කාලේ මට වෙච්ච දේවල් ගැන මට චුට්ට ආරංචි වුණා මනෝජ් මාවම හම්බෙන්න දාවේ ඔව් මට පොඩි උදව්වක් ඕනේ ජානකගේ ஓகே இந்த காட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசப்பட்ட கன்வர்சேஷன் அப்போ இது என்ன கதா කරපු දෙබස් දැන් ඒගොල්ලෝ බලලා ඇති නේද රයිට් මේ වීඩියෝ එක වටිනවනම් මේ වීඩියෝ එක වටිනවා නම් අපිට ලයික් කරන්න ලයික් එකක් කරන්න ඒ වගේම අපේ YouTube channel එක තාම subscribe කරලා නැත්නම් දැම්මම subscribe කරන්න ඒ වගේම අර bell icon එකත් ඔබන්න එතකොට තමයි අපි ඉස්සරහට දාන videos ඔයාලට மிஸ் නොකර බලන්න පුළුවන් හැකියාවක් ලැබෙන්නේ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க இந்த வீடியோக்கு வழக்கம் போல ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க அடுத்த வீடியோல சந்திப்போம் இலங்கை வீடியோ தி ஹம்பென்னா